Hi friends, welcome to Sentu's channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ஸ்டோர். இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் லஸ் கார்னரில் இருக்குது. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், மயிலாப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இது அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 3 பிரான்ச்சஸ் இருக்குது. இப்போ ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் ஒன்று இருக்குது, மயிலாப்பூர் சவுத் மாடல் ஸ்ட்ரீட்டில் ஒன்று இருக்குது, நீலாங்கரையில் ஒன்று இருக்குது. நான் எல்லா அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த ஷாப்பில் இருக்க என்னென்னலாம் வந்து ஐட்டம்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் நான் ஃபுல் வீடியோவாக நான் இந்த வீடியோவில் எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக போட்டால் ரொம்ப லாங்காக போகும், அதனால் நான் பார்ட் 1 பார்ட் 2 பிரித்து போட போகிறேன். இப்போ இந்த பார்ட் 1ல் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கிறிஸ்மஸ் பற்றி தான் நான் போட போகிறேன். கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா டாய்ஸ் ஐட்டம்ஸ், கிஃப்ட் ஐட்டம்ஸ், கிளாக், ஃபோட்டோ ஃப்ரேம் சொல்லிவிட்டு இந்த ஷாப்பில் இருக்க நிறைய வெரைட்டிஸ், யூனிக்கியான டிசைன்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்மஸ் ட்ரீஸ்லாம் இருக்குது. சின்ன கிறிஸ்மஸ் ட்ரீ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 30 ரூபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒயிட் அண்ட் க்ரீன் கலரில் இங்கே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீஸ்லாம் நம்மளுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன ட்ரீலேருந்து பெரிய ட்ரீ வரைக்கும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த ஷாப்பில் ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்மளுக்கு பிலோ ரேஞ்சில் தான் தராங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் தான். நீங்கள் வந்து எல்லா பொருளும் வந்து எம்ஆர்பியோட இங்கே வந்து நம்மளுக்கு 15% கம்மி தான் தராங்க. இப்போ இந்த செட் பார்த்திங்கன்னா வந்து 18 பீஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1260 rupees. நம்ம குடியில் வைக்கிறதுக்கு இந்த யூஸ் ஆகும். இது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 17 செட்ஸ் இருக்குது. இந்த பேபி ஜீசஸோட செட் பார்த்திங்கன்னா வந்து 890 rupees. 17 செட்ஸ் இருக்குது, அது வந்து 890 rupees தராங்க. நெக்ஸ்ட்டு கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான், ரொம்ப லோ காஸ்ட்டில் இருக்குது. இப்போ இந்த சின்ன கிறிஸ்மஸ் ட்ரீலாம் பாருங்கள், 70 rupees. இப்போ நெக்ஸ்ட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த ஹோல் பாக்ஸில் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ப்ரைஸஸ்லாம் பாருங்கள், 110 rupees, 230 rupees. இப்போ இந்த சாக்லேட்ஸ்லாம் பாருங்கள், கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன். இது ஒரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா 90 rupees. இது 230 rupees. இந்த ஹோல் பாக்ஸ் எல்லாமே இருக்கும் இதில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாண்டா கிளாஸ் ட்ரெஸ்ஸஸ் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து எல்லா சைஸஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜிங்கிள் பெல்ஸ்லாம் பாருங்கள், கலர் கலர்ஸாக சூப்பராக இருக்குது. நம்ம கிறிஸ்மஸ்க்கு வந்து வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எல்லா ஐட்டம்ஸும் இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. லைட்னிங் ஸ்டார்ஸ் பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்டார்லாம் பார்த்திங்கன்னா 150 rupeesலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு பிளாஸ்டிக் சீட் ஸ்டார்ஸ்லாம் பாருங்கள், நிறைய கலர்ஸில் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ பார்க்குற ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 350 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஷாப்பில் நீங்கள் வந்துட்டால் போதும், எல்லா பொருளுமே இந்த ஒரே ஷாப்பில் நம்ம வாங்கிட்டு போயிடலாம். எல்லா ஐட்டம்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒரு பேக்கெட் எவ்வளோ ரேட் நம்ம சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பேக்கெட்டே பார்த்திங்கன்னா வந்து 40 rupees, 50 rupees அந்த மாதிரி ரேஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிஃப்ட் பாக்ஸ் பாருங்கள், 50 rupees ஒரு பேக்கெட் நம்மளுக்கு 50 rupees தராங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், பால் ஷேப்பில் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 40 rupees.
ட்ரம்ஸ் மாதிரி இருக்குது. இது வந்து 70 rupees. இந்த பேக்கெட் பார்த்தீங்கன்னா 60 rupees. இந்த பாக்ஸ் 40 rupees. இந்த ஸ்னோ ட்ரீ மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50, 40. இந்த பேக்கெட் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து 40, 50 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் தராங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு சூப்பரான ஐட்டம்ஸ் தான். நம்ம ஹோம் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ், நம்ம வீட்டில் வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வேஸ். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா 260 rupees தான். டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் இங்கே இந்த ஷாப்பில் இருக்குது. பாருங்கள், சின்ன ட்ரீ மாதிரி போட்டு மேலே ரோசஸ்லாம் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 260 rupees. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கொஞ்சம் டிசைனர் பண்ணியிருக்கு ஃப்ளவர் வேஸ்லாம். கோல்டன் கலர் அப்புறம் கிளாஸில் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸஸ்லாம் கூட ரொம்ப கம்மி தான். எவ்வளோ சூப்பராக டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கீழே இருக்க இந்த கோல்டன் கலர் ஃப்ளவர் வேஸ்லாம் பார்த்தீங்கன்னா 110 rupees தான். நெக்ஸ்ட்டு கிளாஸில் இருக்க ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 150 rupees. கொஞ்சம் பெரிய சைஸ் 200 rupees. நெக்ஸ்ட் டாய்ஸ் ஐட்டம்ஸ்லாம் கூட இங்கே நிறைய இருக்குது. இப்போ இந்த ஏரோப்ளைன்லாம் பார்த்தீங்கன்னா 320 rupees. இப்போ இந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா வந்து 190 rupees. இந்த கார் பாருங்க, இதான் 150 rupees. ஸ்மைலி டாய் பாருங்க, இது எல்லாமே வந்து லைட் எரியும் நம்ம பேட்டரி போட்டால். இது பார்த்தீங்கன்னா 140 rupees. ஃப்ளவர் கேண்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 45 rupees. மற்ற கேப்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 35, 40 rupees.
பர்த்டே வெட்டிங்ஸ் போடுற அந்த பார்த்தீங்கன்னா இந்த க்ரௌன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 25 rupees. நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் கேண்டில்ஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த ஒயிட் கலர் கேண்டில் பார்த்தீங்கன்னா 200 rupees வந்து 2 பீஸ். பார்த்தீங்கன்னா கேண்டில் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். கேண்டில் வெரைட்டிஸே வந்து இங்கே நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் வச்சுருக்காங்க. எல்லா விதமான கேண்டில்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பாருங்கள், இந்த சின்ன சின்னதாக இருக்கிற கேண்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 35 rupees. 10 pieces இருக்குது. டாப்பர் பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள் 40 rupees. எல்லா நம்பரான ஏஜ் சைஸ்லையும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 40 rupees. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த நிறைய எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்குது. சுவாமி சிலைலாம் இங்கே கூட நிறைய வச்சுருக்காங்க. எல்லா விதமான சிலையும் இருக்குது, டாய்ஸ் இருக்குது, கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் இருக்குது. ஐட்டம்ஸோட ரேட்லாம் கூட பாருங்கள், ரொம்ப கம்மி தான், 160 rupees. அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் கிளாக் ஐட்டம்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த கிளாக் பார்த்தீங்கன்னா 390 rupees. இந்த கிளாக் பாருங்க, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 430 rupees. நெக்ஸ்ட் இந்த பீகாக் மாடலில் இருக்க இந்த கிளாக் பாருங்க, எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்கும். இது நம்ம வீட்டில் இருக்க வாலில் மாட்டி வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 820 rupees. நிறைய விதமான டாய்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நான் ஃபுல்லாக போட்டேன்னா இந்த ஷாப்பில் இருக்க வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் நான் பார்ட் 1 பார்ட் 2 பிரித்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை வீடியோஸ். நீங்கள் யாருன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.